ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம ஹிஸ்ட்ரி சீரிஸில் பார்க்க போகிற ஸ்பாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோலி கிராஸ் சர்ச். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. ஆக்சுவலாக இந்த சர்ச் பில்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்னவா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கோஸ்டல் ஏரியாவும் ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியாகவும் போர்ட் ஆக்டிவிட்டி ஏரியாவும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. லேட்டராக தான் 19th செஞ்சுரியில் தான் வந்து கேத்தாலிக் மிஷினரிங்கிறவங்க வந்து அந்த இடத்த வந்து பில்ட் பண்ணுறாங்க, சர்ச்சை உருவாக்கி. லேட்டராக வந்து அது எப்படி மாறுதுன்னா கேத்தட்ரல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது அப்கிரேட் ஆகுது. ஸோ அந்த இடம் எப்படின்னு பார்த்தா அந்த சர்ச்சு ரொம்ப சிம்பிளாக எலகண்ட்டாக ஒயிட் கலரில் டால் டவரோட பார்க்க லுக் வைஸாக ரொம்ப அமைதியாக இருக்கும். அந்த இடமே வந்து பீஸ்ஃபுல் அட்மாஸ்பியர். இப்போவும் அது ஆக்டிவாக தான் இருக்குது. எங்கன்னா தூத்துக்குடியோட மெயின் ஏரியாவில். ஸோ ஒன்ஸ் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, விசிட் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல ஃபைட், ஹிஸ்ட்ரி, கோஸ்டல் கல்ச்சர் எல்லாமே ஒரு இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி வேறு உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இதே மாதிரி மோர் இன்ஃபர்மேஷன் ஹிஸ்ட்ரி வீடியோ வேணும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதை ஷேர் பண்ணிடுங்க.